வணக்கம்ங்க. அந்த பூனைக்குட்டி இன்ன வரைக்கும் வரல. ரொம்ப எனக்கு முடியாமல் போயிடுச்சு. இந்த யோகா கிளாஸுக்கு போக சொன்னாங்க, கொஞ்சம் மைண்டு ரிலீஃப் ஆகும் அப்படின்னாங்க. மனசு ரொம்ப நொந்து போயிட்டுனுங்க. ரொம்ப அழுத்தேன், வரல. ஏதாவது நாயோ பூனையோ கடிச்சு எங்கிட்ட போயிடுச்சு போல் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட 5-6 நாள் ஆயிடுச்சு. தலையெழுத்து என்ன பண்ண முடியும்? அது ஒரு எறும்பு கடிச்சா கூட நான் விடமாட்டேன், அந்த அளவுக்கு பார்த்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி அது இருக்குதோ இல்லையோ, எங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணோம்? சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது. சாப்பிட்றதுக்கே அது கஷ்டம் ரொம்ப. பார்ப்போம்.